ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஏலக்காவும் தேனும் வேணும் இந்த டிப்ஸ் செய்கிறதுக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிர்காலத்தில் இருமல் அடிக்கடி நிறைய பேருக்கு நைட்டு நேரத்தில் வந்து தூங்க விடாமல் பண்ணும். அதுக்கு இப்படி ஏலக்காவை நல்லா பொடிச்சிட்டு கீழே உள்ள தூள் எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு 5 வயசுக்குள்ளே உள்ள குழந்தைங்களுக்கு இது செய்யலாம். இந்த தூளை தேனில் அப்படியே நைட்ஸாக மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணி நாக்கில் தடவி விட்டுருங்க. இருமல் டக்குன்னுட்ரும், கப் சிப்புன்னு தூங்கிடுவாங்க. இது பெரியவங்கன்னா ஒரு 4 ஏலக்காவை மென்று முழுங்கிடுங்க. தண்ணி கொடுக்கக்கூடாது ஒரு அரை மணி நேரத்துக்கு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம பேஜை. அந்த மேலே உள்ள சக்கையை வேறு எதுக்காவது பயன்படுத்தி